ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற சேனல் ரெட் ஐ கலர்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சார்மேண்டர், அதுக்கப்புறம் சார்மிலியன், அதுக்கப்புறம் சார் நம்ம சார்மேண்டர் உருமாறுனா எவ்வளோ பவர்ஃபுல்லான போக்கிமான், அதோட எபிலிட்டி, அதோட பவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக கரெக்டாண்டி வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் ஆல் வைங்க, அப்போ நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் ஸ்டைல் நோட்டீஸ் வரும். சரி, ஓகே காய்ஸ், தாமதிக்காம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல பார்க்கும்போது நம்ம சார்மேண்டரா. நம்ம சார்மேண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமான் சொல்லலாம். நம்ம சார்மேண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் டைப் போக்கிமானே சொல்லலாம், ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம். நம்ம சார்மேண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் டைப் போக்கிமான், ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம். நம்ம சார்மேண்டரில் இருக்க வாழை பார்த்தீங்கன்னா நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சார்மேண்டாக இருக்கும்போது நெருப்பு எரியும், சார்மிலியனாக இருக்கும்போது நெருப்பு எரியும், சார்சரான பிற்பாடு நெருப்பு எரியும். நம்ம சார்மேண்டர் பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சார்மேண்டர், அதுக்கப்புறம் சார்மிலியன், அப்புறம் சார் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சார்மேண்டரோட அட்டாக் பார்த்தீங்கன்னா ஃபயர் அட்டாக், அதுக்கப்புறம் ஃபயர் பால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்ச் அட்டாக், இது மாதிரி அட்டாக்லாம் நம்ம சார்மேண்டர் யூஸ் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் துயர்லாம் நம்ம சார்மேண்டர் யூஸ் பண்ணோம். வேறு என்ன அட்டாக் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வேறு என்ன அட்டாக் இருக்குன்னா நம்ம சார்மேண்டர்னால் ஸ்கேட்ச் அட்டாக் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்லட் சீல், அது மாதிரி அட்டாக்கெல்லாம் நம்ம சார்மேண்டர்னால் யூஸ் பண்ண முடியும். வேறு என்னென்ன அட்டாக் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சார்மேண்டர் வாலில் நெருப்பு எரியும் பார்த்தீங்களா, நம்ம சார்மேண்டர் வாலில் எரியிற நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னா நம்ம சார்மேண்டர் இறந்துருமா, செத்துருமா. நெருப்பு மட்டும் குறைய அதோட பவர், அதுக்கப்புறம் அதோட அட்டாக்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருமா. நெருப்பு மட்டும் அணையக்கூடாதான் நம்ம சார்மேண்டரோட நெருப்பு. அந்த நெருப்பு மட்டும் அணைஞ்சிருச்சுன்னா அது உயிர் போயிடுமா, நம்ம சார்மேண்டரோட உயிர். அது பார்த்திங்கன்னா அதோட உடம்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே வெப்பமாக தான் இருக்கும், உடம்பு ஹீட்டாக தான் இருக்குமா நம்ம சார்மேண்டரோட உடம்பு. நம்ம சார்மேண்டர்னால் ஃபயர் அட்டாக் மட்டும் இல்லை, சோலார் பீமும் யூஸ் பண்ண முடியுமா. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பார்த்திங்கன்னா, நம்ம சார்மேண்டர் உருமாறிச்சுன்னா சார்மிலியனாக மாறும். நம்ம இப்போ சார்மிலியனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே காய்ஸ், இப்போ வாங்க நம்ம சார்மிலியனை பற்றி பார்ப்போம். நம்ம சார்மேண்டர்லேருந்து நம்ம சார்மிலியனாக உருமாறின போக்கிமான் தான் நம்ம சார்மிலியன். நம்ம சார்மேண்டர் உருமாறின பிற்பாடு சார்மிலியனாக தான் ஆகும். நம்ம சார்மிலியனோட அட்டாக் பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்னே சொல்லலாம். நம்ம சார்மிலியன் பார்த்திங்கன்னா அதோட ஃபயர் அட்டாக்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேம் துயரெல்லாம் நல்லா ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். சார்மேண்டர் யூஸ் பண்ணுறதோட சார்மிலியனை அதிகமாகவே யூஸ் பண்ணுமா. அதோட வால்லையும் நெருப்பு எரிய தான் இருக்கும். உருமாறினா கூட நம்ம சார்மிலியன் வாலில் நெருப்பு எரிய தான் செய்யும். அதோட நெருப்பு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட அட்டாக்கெல்லாம் ஆக்ரோஷமாக இருக்குமா நம்ம சார்மிலியனோட அட்டாக்கெல்லாம். நம்ம சார்மிலியனோட குணம் பார்த்திங்கன்னா சில நேரத்தில் கோபமாக இருக்குமா, சில நேரத்தில் சார்மிலியனை பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்குமா. ஒரு சார்மிலியனும் புரிஞ்சிக்க முடியாதான். ஒரு சார்மிலியன் பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெயினர் சொல்கிற பேச்சை கேட்குமா, இன்னொன்று சார்மிலியன் பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெயினர் சொல்கிற பேச்சை கேட்காதான். அப்புறம் இன்னொன்று சார்மிலியன் பார்த்திங்கன்னா எப்போவுமே திமுறாக இருக்குமா, சொன்ன பேச்சை கேட்காதான். இன்னொன்று சார்மிலியன் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஓவர் கான்ஃபிடென்ஸாக அது மாதிரி இருக்குமா, ட்ரெயினர் சொல்கிறதுக்கு முன்னாடியே அதாவே அட்டாக் பண்ண ஆரம்பிக்குமா. அது மாதிரி சார்மிலியன் தான் இருக்குமா. எப்போவுமே சார்மிலியன் பார்த்திங்கன்னா சார்மேண்டர்லேருந்து உருமாறின பிற்பாடு சில சார்மிலியன்லாம் திமுறாக இருக்குமா. பார்த்திங்கன்னா சொன்ன பேச்சே கேட்காதான், ட்ரெயினர் சொல்கிறதெல்லாம் அது மாதிரிலாம் இருக்குமா சார்மேண்டர்லேருந்து உருமாறின பிற்பாடு. நம்ம சார்மிலியனோட அட்டாக் பார்த்திங்கன்னா அல்ட்ரா ஸ்கேட்ச் அட்டாக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பலமாக இருக்குமா. சார்மேண்டர் யூஸ் பண்ணுறதோட அதிகமான சேதத்தை ஏற்படுத்துமா நம்ம சார்மிலியன். நம்ம சார்மிலியனோட வேறு அட்டாக் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளேம் யூஸ் பண்ணும் பார்த்திங்களா, அது நம்ம சார்மேண்டர் யூஸ் பண்ணோட அதோட ஃபயர் அட்டாக் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குமா. ஒரு பயங்கரமான ஃப்ளேம் யூஸ் பண்ணுன்னே சொல்லலாம். வேறு அட்டாக் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, டபுள் ஸ்கேட்ச் அட்டாக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷேடோ பால், அப்புறம் பார்த்திங்கன்னா ஷேடோ லேசர், அது மாதிரி யூஸ் பண்ணோம் நம்ம சார்மிலியன். நம்ம சார்மிலியனோட வேறு அட்டாக் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சார்மிலியன் ஷேடோ ஸ்கேட்ச் அட்டாக் யூஸ் பண்ணோம். ரொம்ப பயங்கரமான மூவ்னே சொல்லலாம். அது நெருப்பில் உள்ள வால் மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஃபயர் கக்குறதும் அதிகமாக ஃபயர் கக்குமா, நெருப்பை அதிகமாக கக்குன்னு சொல்கிறாங்க. அதோட ஃப்ளேம் துயர் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பலமாக இருக்குமா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சார்மிலியனை பற்றி பார்த்தாச்சு. அப்புறம் நம்ம சாரை பற்றி பார்க்க வேண்டியதான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சார்மிலியனை உருமாறின பிற்பாடு சாராக ஆகும். நம்ம சார் பார்த்திங்கன்னா
சார்மிலேருந்து உருமாறுற பிற்பாடு தான் சார்சார் ஆகும். ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம். அது உருமாற்றம் இதோட நிற்கிது சார்சார் ஆனோடனே. அது பார்த்திங்கன்னா நம்ம சார்சார் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராகன் டைப் போக்கிமான் தான். ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சார். அது சார்மேண்டர்லேருந்து அப்புறம் சார்மிலியனை உருமாறுற பிற்பாடு அப்புறம் பார்த்திங்கன்னா சார்சாராக மாறிடு. ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சார். நம்ம சார்சார் பார்த்திங்கன்னா போக்கிமான் கேம்லலாம் கிடைக்கிற போக்கிமான் ரேரான போக்கிமான்னே சொல்லலாம். நம்ம சார்சாரோட அட்டாக் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சார்சாரோட அட்டாக் பார்த்திங்கன்னா ஃபயர் அட்டாக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபயர் பால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபயர் ஷேடோ பால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்ச் அட்டாக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோலார் பீம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாண்டில் அட்டாக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்ச் ஷேடோ அட்டாக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட வாலில் பார்த்திங்கன்னா நெருப்பு அதிகமானுச்சுன்னா அதோட நெருப்பு மட்டும் அது வால் அதிகமாகிட்டே போணுச்சுன்னா அதோட கோவம் மட்டும் பட்டு நெருப்பு மட்டும் அதிகமானுச்சுன்னா அது வாலோட நெருப்பு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மூவ் யூஸ் பண்ணுமா. அந்த மூவ் பார்த்திங்கன்னா ஃபயர் பிளாஸ்ட். அந்த மூவ் யூஸ் பண்ண நம்ம சார்சார் அந்த மூவ் யூஸ் பண்ண பிற்பாடு பார்த்திங்கன்னா போக்கிமானே அந்த காலி ஆயிருமா. அந்த ஒரு அட்டாக்லேயே அந்த போக்கிமானே தோற்றுருமா. ஃபயர் பிளாஸ்ட் ஒரு பயங்கரமான அட்டாக்னே சொல்லலாம். அந்த பார்த்திங்கன்னா அந்த நெருப்பு பார்த்திங்கன்னா அது வாயிலோட கக்கிட்டு அப்படி வருமா. அந்த நெருப்பு மட்டும் அட்டாக் பண்ணிச்சுன்னா ஒரே அட்டாக்கில் அந்த போக்கிமானே காலியாயிருமா. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்காக நம்ம சார்சார் யூஸ் பண்ணுற ஃபயர் பிளாஸ்ட் ஒரு பயங்கரமான அட்டாக்னே சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா அது உடம்பு பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பமாக தான் இருக்கும் நம்ம சார்சார் உடம்பு. அதோட வாலில் பார்த்திங்கன்னா நெருப்பு அதுக்கும் வாலில் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு மட்டும் நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னா அது இறந்துருமா நம்ம சார்சார். ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம். உங்களுக்கு போக்கிமான் கேமில் 5 டைப் போக்கிமானில் ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமான் வேணும்னா நம்ம சார்சாரை எடுத்துக்கோங்க. அது ஒரு ஃப்ளையிங் டைப் போக்கிமான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 டைப் போக்கிமான் கூட தான் ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சாரை. ஒரு ட்ராகன் டைப் போக்கிமான் அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சாரை. நம்ம சார்ஸோட பலம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமானே சொல்லலாம். அதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம சார்ஸோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சாரை. நம்ம சார்சார் பார்த்திங்கன்னா வாட்டர் டைப் போக்கிமானுக்கு வீக்கான போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சார் குணம் பார்த்திங்கன்னா சில சார்சார் பார்த்திங்கன்னா சொன்ன பேச்சை கேட்குமா, நம்ம ட்ரெயினர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குமா. சில சார்சார் பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெயினர் சொல்கிறதே கேட்காதான் கதற விடுமா பேட்டிலே பண்ணாமல். நம்ம ஆஸ்கச்சம் தான் கெஞ்சிருப்பார் நம்ம சார்சார்கிட்ட. நம்ம சார்சார் அதெல்லாம் கண்டுக்காமல் அது பாட்டுக்கு சொரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம சில சார்சார்லாம் திமுறாக இருக்குமோ. ட்ரெயினர் சொல்கிற பேச்சே கேட்காதான் சார்சார்லாம். சில சார்சார்லாம் பார்த்திங்கன்னா ட்ரெயினர் சொல்கிறதுக்கு முன்னாடி அட்டாக் பண்ண ஆரம்பிக்குமா. சில சார்சார்லாம் அப்படியெல்லாம் பண்ணுமா நம்ம சார்சார். ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம். அப்படி பண்ணால் கூட நம்ம சார்சார் பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமானே சொல்லலாம். ஒரு வெயிட்டான போக்கிமான் கூட சொல்லலாம் நம்ம சார்சார். ஒரு பவர்ஃபுல்லான 5 டைப் போக்கிமானே சொல்லலாம் நம்ம சார்சாரை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சார்சாரை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். நம்ம சார்மேண்டர், அதுக்கப்புறம் சார்மிலியன், அதுக்கப்புறம் சார்சார். நம்ம சார்மேண்டர்லேருந்து உருமாறியன் சார்மிலியன் ஆகி அதுக்கப்புறம் சார்சார் ஆகிருக்கும். இந்த போக்கிமானை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒன்றையும் சொல்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.